ஸ்லாங்கூரில் நவீன பன்றி வளர்ப்பு தொடர்பான கருத்தை தெரிவித்த சிறை கம்பாங்கான் சட்டமன்ற உறுப்பினர் வாங் சியூ கிக்கு எதிராக பாஸ் கட்சியின் ஸ்லாங்கூர் இளைஞர் பிரிவு 10 போலீஸ் புகார்களை அளித்துள்ளதாகவும் அதன் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் ஸ்லாங்கூர் இளைஞர் பிரிவு தலைவர் முகமது சுக்ரி ஒமார் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், ஸ்லாங்கூர் சுல்தான் ஏற்கனவே தீர்த்து வைக்கப்பட்டு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட ஒரு விவகாரத்தை சட்டமன்ற உறுப்பினர் வாங் மீண்டும் கிளப்புவது தேவையற்றது என்று சாடினார். இது தொடர்பாக போலீஸ் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மாநிலத்தின் வெள்ள பாதிப்பு, மக்கள் நலன் சார்ந்த அவசர பணிகளில் கவனம் செலுத்தாமல் இதுபோன்ற உணர்ச்சிகரமான விவகாரங்களை மீண்டும் எழுப்புவது ஏற்புடையதல்ல என்று பாஸ் கட்சி தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.